வன் தொண்டர் அப்பர் சம்பந்தர் இருவரையும் போல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பிள்ளையாரை புகழ்ந்து பாடவில்லை. பரமேஸ்வரனையே ரொம்பவும் நிந்தாஸ்துதி செய்த வன் தொண்டர் அல்லவா அவர். பிள்ளையாரையும் அப்படித்தான் இறக்கியிருக்கிறார். ஒரு இடத்தில் கணபதியேல் வயிறுதாரி என்றும் மற்றொரு இடத்தில் கணக்கு வழக்கில்லாமல் தின்று கொண்டு தொப்பையை வளர்க்கிறதை தவிர வேறொன்றும் தெரியாதவர் என்று எண்ணிலியும் பெருவயிறான் கணபதி ஒன்றறியான் என்று கூறுகின்றார். இரண்டிலும் கணபதி பெரும் தீனிக்காரர் என்று அவருக்கு வசவு. இப்படி அவர் சொன்னார் என்றுதான் பிள்ளையாரை படைக்கின்ற பெருந்தீனிக்காரன் என்றுதானே சொன்னாய்? அப்படியே இருக்கட்டும். அவ்வை படைக்கின்ற பெரும் தீனி முழுவதையும் மொக்கிவிட்டு உனக்கு முந்தி அவளை கைலாசத்திலே சேரும்படி பண்ணுகிறேனா இல்லையா பார் என்று பண்ணியும் காட்டினார் போலும். ஆனாலும் அவர் சுந்தரருக்கு நிறைய அனுகிரகங்களும் செய்துதான் இருக்கிறார். அப்பர் சம்பந்தருக்கு அன்பில் ஏற்பட்டது போல திருவையாற்றுக்கு சென்ற பொழுது காவிரியில் பெரிய வெள்ளமாக வந்து சுந்தரரை தடுத்தது. அவர் எதிர்க்கரையில் நின்று கொண்டு ஐயாருடைய அடிகளே ஓலம் ஓலம் என்று கதறினார். இங்கேயும் அப்பாவுக்கு முந்தி திருவையாற்று பிள்ளையார்தான் பக்தர் படும் கஷ்டத்தை தெரிந்து கொண்டு அவருடைய ஓலத்தை அப்பாவுக்கு தாமே ரிலே பண்ணினார். அதனால் அவருக்கு ஓலமிட்ட விநாயகர் என்றே பெயர். தம்பிரான் தோழர் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சொல்வார். அந்த தோழர் ஓலமிட்டு அந்த ஜேஷ்டபுத்திரன் செகண்ட் பண்ணிய அந்த க்ஷணமே சுவாமி வெள்ளத்தை வடிய வைத்தார். ஃப்ரெண்ட் என்னும் முறையில் சுந்தரர் சுவாமிகள் கிட்டே எதை வேண்டுமானாலும் கேட்பார். பரவினாச்சியார் என்று ஒருவர் சுந்தரமூர்த்தியின் ஊரான திருவாரூர் கோவிலில் நாட்டியம் பண்ணுபவர்களில் பரம பக்தையான ஒரு உத்தமி. அவள் சுந்தரருக்கு பிரியமானவள், ரொம்பவும் தான தர்மிஷ்டை. அவள் வாரி கொடுப்பதற்காக சுந்தரர் அவ்வப்பொழுது பொண்ணு தா நெல்லு தா என்றெல்லாம் சுவாமியிடம் நச்சரித்து பெற்றுக்கொள்வார். அதோடு விடாமல் கொடுத்தது மட்டும் போதாது, நான் இதை காபந்து பண்ணி கொண்டு சென்று சேர்ப்பது கஷ்டம், அதனால் நீயே எப்படியாவது அங்கு போய் அதை சேர்த்து விடு என்பார். சுவாமியும் அதற்கு சரி என்று ஒத்துக்கொண்டார். ஆனால் சுந்தரரிடம் கொஞ்சம் லீலை பண்ண நினைத்து ஒரு திருவிளையாடலையும் செய்தார் சுவாமி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.